வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் கோனே ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கைலாச கோனே அப்படின்ற நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் போயிட்டு எங்களோட அனுபவத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த கோனே ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஒரு 85 to 90 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் இருக்குது. கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் 2.5 hours கண்டிப்பாக நீங்கள் கவர் பண்ணிடலாம். பைக்லேயோ கார்லேயோ போனீங்கன்னா இன்பிட்வீன் ஒரே டோல்கேட் மட்டும் இருக்குது. போகிற வழியெலாம் இது மாதிரி சீனரிஸ் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இறங்கி ஃபோட்டோஸ் பிடிச்சிக்கலாம். ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் இந்த இடம் எல்லாமே. நீங்கள் போகிற வழியில் சத்திய வீடு தாண்டி நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அதுலேயே எங்கேயும் உங்களுக்கு நேம் போர்ட்ஸு ரூட்ஸ் எல்லாமே இருக்கும். மற்றபடி உங்களுக்கு மேப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போகிற வழியில் இந்த மலையை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் போகிற ரூட் கரெக்டான ரூட். ஸோ டுவர்ட்ஸ் இந்த மவுண்டன் தான் நீங்கள் போகிறீங்க. இதை சுற்றி நிறைய ஃபால்ஸ் இருக்குது. அதில் நம்ம போகிறது வந்து கைலாச கோனே. நீங்கள் அந்த ஃபால்ஸ்க்கு என்ட்ராகிறதுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே இந்த ரோடை நீங்கள் பிடிச்சிருவீங்க. ஒரு ஆர்ச் மாதிரி வரும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா இந்த ரோடை நீங்கள் பிடிச்சிடலாம். ஏன் இருட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கிளம்புன நேரம் வந்து ஒரு 2 o'clock கிளம்பணும். சம்மர் டிராஃபிக்கில் ஒரு 2 hour மாட்டினோம். ஒரு இடத்துல வந்து பிளாக் ஆகிடுச்சு. எப்பவுமே ரெகுலராக டிராஃபிக் இருக்காது. ஸோ அதனால் நாங்கள் இப்போ இந்த டைம் வந்து 6:45 6:50 இருக்கும். நாங்கள் போயிட்டுருக்கோம். ரொம்ப இருட்டு. 2 சைடும் வந்து உங்களுக்கு மவுண்டனு. ஸோ ஒரு வீதியாக தான் போயிட்டுருக்கோம். ஃபைனலி நம்ம ரீச் ஆகிட்டோம். இதுதான் வந்து அந்த ஃபால்ஸ்க்கு முன்னாடியே இருக்க பார்க்கிங் ஸ்பேஸ். நைட் வியூவில் காமிக்கிறோம். ஸோ மவுண்டன் பாருங்க கூட சூப்பராக இருக்குது. ஓகே, இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். பார்த்திங்கன்னா ரொம்ப காலியாக இருந்துச்சு. அந்த சின்ன கேட் மட்டும் திறந்து வந்துச்சு. ஒரு டவுட்டாக தான் உள்ளே போகணும் பார்த்தா ஆல்ரெடி குளிச்சுட்ருக்காங்க. ஒரு இன்னும் ஒரு 7-8 பேர் இருந்தாங்க. இதெல்லாம் ரொம்ப டார்க்காக இருக்குல்ல இந்த இடம்லாம். நாளைக்கு காலையில் இந்த வியூ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் அந்த போகிற ஸ்டெப்ஸு. ஸோ 2 பக்கமே உங்களுக்கு மவுண்டன் இன் பிட்வீனில் தான் நீங்கள் இருக்கீங்க. அந்த ஒரே ஒரு லைட் மட்டும் நம்மளுக்கு இருந்தது. ஆக்சுவலாக செம்ம டயர்டாக போனோம். பட் அந்த ஃபால்ஸை பார்த்து நின்ன உடனே உங்களுக்கு எல்லா டயர்டுமே போயிடும். பார்க்க தான் ரொம்ப சின்னதாக இருக்கும். பட் போய் நின்றிங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. பக்கத்துலேயே கோயில். அந்த கோயில் தாண்டி தான் அது கிட்டே போகும். ஸோ மூடுற நேரம் அதனால் வந்து அந்த சிவனுக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. சூப்பராக இருந்தது. ஸோ அதை முடித்த உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து ரூம் தேட கிளம்பிட்டோம். நாங்கள் வர வழியிலே வந்து 2 இருந்தது. ஒன்று வந்து ஆந்திர பிரதேஷோட கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று. அது பார்த்திங்கன்னா 1600 என்னவோ சொன்னாங்க ஏசி. ஸோ அப்படியே தேடி வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு சைடில் வந்து ஒரு காலி கிரவுண்டு இருந்தது. இந்த ஆர்எஸ் ரெசிடென்சி அப்படின்ற ஒரு இடம் வந்து மேப்பில் பார்த்தோம். ஸோ உடனே ஃபோன் அடித்து கேட்டோம். நம்பர் அதில் கொடுத்துருக்கேன். ஒரு பையன் எடுத்தார். அவர் பேர் பவன் கல்யாண். ஸோ அவரை காண்டாக்ட் பண்ணி நேராக போய் கேட்ட உடனே பார்த்தா புது பில்டிங் நம்மளுக்காகவே கட்டி வச்ச மாதிரி இருக்குது. ஒரு ஹோட்டலில் ஒரு 10 ரூம் கிட்டே இருக்குது. ஒரு ரூமில் சாலிடாக வந்து 3 பேர் கிட்ட தங்கலாம். ஏசி வந்து 1000 rupees சொன்னார். நான் ஏசி 750 700. ரொம்ப சூப்பராக வெல்கம் பண்ணார். அந்த மாடியிலேருந்து எடுத்த வியூ தான் அது. ஓகே, நாங்கள் இப்போ பண்ண பெரிய தப்பு என்னென்னா வந்து ஃபுட் எதுவுமே வாங்கலை. ரூம் எதுவுமே புக் பண்ணாமல் அப்படியே வந்துட்டோம். இப்போ டைம் ஒரு 8 மணி இருக்கும். உடனே ரூம் நாங்கள் புக் பண்ணிவிட்டு கிளம்பி புத்தூர் அங்கேருந்து ஒரு 11 kilometers போயிட்டு அங்கே போய் டின்னர் தேவையான எல்லாமே வாங்கிக்கிட்டு திருப்பியும் வந்துட்டோம். ஸோ ஒரு 9 o'clock கிட்ட நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த மாடியிலெல்லாம் அப்படியே ஃபீல் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு 12 o'clock கிளம்பி திருப்பியும் அந்த ஃபால்ஸுக்கு போனால் ஃபால்ஸ் திறந்துருந்தது லக்கி. ஸோ 12 o'clock கரெக்டாக நாங்கள் உட்காந்து அப்படியே ஒரு தியானம் பண்ணிவிட்டு அந்த ஃபால்ஸுக்கு கீழே சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 6 மணி அப்படி எழுந்து அந்த ஹோட்டலோட மாடிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகான இந்த கூண்டு இருந்தது. அதை அப்படியே கவர் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல் வியூ ஒரு 360 அடித்தோம். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுற்றி மலை நடுவில் தான் வந்து அந்த ஹோட்டல். ஸோ காலையெலாம் அதோட அழகே தெரிஞ்சுது. நைட் அவ்வளோவா தெரியல. சுற்றி மலை. ஸோ அந்த இடம் தான் வந்து நம்ம போக போகிற ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸ் ஒன்று காமிச்சோம்ல. ஸோ சன்ரைஸோடு அப்படியே எழுந்துட்டு உடனே வந்து நாங்கள் கிளம்பி அங்கே வந்து நாங்கள் குளித்த ஃபால்ஸ் இல்லாமல் மேலே வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்குது அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம். இந்த பாருங்கள், இந்த வழி தான் வந்து நைட் நம்ம வந்த வழி. ஓகேங்களா. ஸோ உடனே கிளம்பி வந்து ஷூஸ்லாம் மாட்டிக்கிட்டு காலையில் போனால் வந்து கடை திறந்துருந்துச்சு. நைட் இந்த கடைங்க எல்லாமே க்ளோஸ்டு. ஆக்சுவலாக புரட்டாசின்றதுனால எல்லாமே க்ளோஸ்டு. சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து உங்களுக்கு நாட்டுக்கோழி சமைச்சு கொடுப்பாங்க. அந்த ஒரு ஹோட்டல் பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு டிஃபன் கடை. அங்கே நாட்டுக்கோழி சமைச்சு கொடுப்பாங்க. நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்ததுக்குள்ளே எல்லாமே கிடச்சிரும். ஸோ அங்கேயே உங்களுக்கு டவல் ஷார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதான் என்ட்ரன்ஸ். நம்ம நைட்டு பார்த்த என்ட்ரன்ஸ். டேயில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த கேட் திறந்துருந்துச்சு. அதே மாதிரி தான். ஸோ இதுதான் அந்த வழி. இங்கே போர்டு போட்டிருக்கோம். அசுத்தம் செய்யாதீங்க, மது அருந்தாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்கன்னு போர்டு போட்டிருக்கோம் தமிழில் தெலுங்கில். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம நைட் எடுத்தோம்ல உங்களுக்கு வியூ இருட்டாக இருந்ததில்ல, அந்த இடம் பாருங்கள். இதுதான் அந்த வியூ. ஸோ ஃபுல்லாக ரொம்ப உயரமான மரங்கள் இருந்தது. 2 பக்கம் சுற்றி காடு. நடுவில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து சிவன் தியானம் பண்ண இடம் அப்படின்ட்டு ஒரு வரலாறு இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்துக்குங்க. இந்த இடம் தாண்டி போனீங்கன்னா வந்து இங்கே ஒரு பாம்பு புத்து இருக்குது, பாம்பு கோயில். ஸோ அதையும் தாண்டி போகும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல இந்த அருவி இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபேமிலிக்கு சூட்டபிள்.
லேடிஸ் இங்கே குளிக்கலாம். ரொம்ப ஹைஃபைலாம் நீங்கள் எதிர்பார்த்து வர முடியாது, ரொம்ப சாதாரணமாக வரும். வந்து குளிச்சுட்டு இந்த கோயிலில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு போகலாம். ஸோ மேக்ஸிமம் திருப்பதி போகிறவங்களாம் இந்த இடத்துல டச் பண்ணிட்டு போவாங்க. இந்த நடந்து போகிறவங்கலாம் இந்த தண்ணி வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்காதீங்க. ஸோ இதுதான் இந்த கோயிலுக்கு போயிட்டு அதை தாண்டி போனால் தான் உங்களுக்கு வந்து அந்த அருவி. இது வந்து நான் அக்டோபர் மந்த் இப்போ போயிருக்கேன். மேபி இப்போ கொஞ்சம் நல்ல தண்ணி இருக்குது. மே மந்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போர்டு பாருங்கள், இந்த போர்டோட ரைட்டில் நான் திருப்பும்போது அதான் என்ட்ரன்ஸ், இந்த பக்கம் தான் அருவி. ஸோ இந்த போர்டுக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் ட்ரெக்கிங் போகலாம் ஆசைப்பட்டு மேலே போனோம். இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது, 2 ஃபால்ஸ் இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு ஃபால்ஸாவது போகலான்ட்டு நாங்கள் ஆசைப்பட்டு மேலே போனோம். ஆனால் நாங்கள் சிக்கி சின்னாமின்னமாகி நாசமாகி கீழே வந்தது தான் மிச்சம். இது வந்து தெரியாமல் பாதை இருக்குது, பட்டு நிஜமாக ட்ரெக்கிங் போகாதவங்க வந்து இது ரொம்ப கஷ்டம். இந்த கல்லாம் அப்படி தான் இருக்கும் போகிறது. நான் ஓரளவுக்கு போயிருக்கேன், பட் மேலே 95% போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு வியூலாம். பட் ஆனால் பாதை அதுதான் பார்க்கிங், அந்த ரோடு இருக்குது பார்த்தீங்கன்னா அதான் பார்க்கிங். நாங்கள் இங்கேருந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். என் கூட வந்தவரும் ரொம்ப தொங்கி போயிட்டார், அவராலையும் ஏற முடியல. இன்னொன்று நடுவில் வந்து பாதை வந்து எங்களுக்கு வந்து தெரியல. அந்த இடத்துல எங்கேயுமே பாதை போன மாதிரி அந்த ஏரோ மார்க்கோ எங்கேயுமே எதுவும் போடலை. ஒரு கட்டத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சரி திருப்பி கீழே இறங்கலான்ட்டு வரும்போது தான் மெயின் சீனே இருக்குது. மேலே ஒரு வழியாக ஓரளவு பாதை தெரிஞ்சது போயிட்டோம், பட் கீழே வரும்போது பாதை மாறிடுச்சு. முள்ளுச்செடியெல்லாம் மாட்டி ரத்தகாவெலாம் வாங்கி சட்டைக்கிட்டெல்லாம் கிழிஞ்சு அப்புறம் வேறு ஏதோ ஒரு ஆளோட சத்தம் கேட்டு எங்களோட பாதையை திருப்பியும் கீழே வந்தோம். பெரிய ரணகலமாக போச்சு. பட் அது ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் ஷேர் பண்ணுறோன்னா, ஸோ நீங்கள் போகும்போது ப்ரிப்பேர்டாக போங்க, ஷூஸோடு போங்க. ஆள் தெரிஞ்சதுன்னா ட்ரெக்கிங்லாம் போகலாம். நிஜமாகவே நிறைய பேர் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. நாங்கள் தான் பார்க்க முடியலையே தவிர நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அந்த ட்ரெக்கிங் முடிஞ்சுட்டு வந்து ஸோ எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு திருப்பி ரூம் வெக்கேட் பண்ணி கிளம்பி ஒரு 2 o'clock வந்துட்டோம். ஸோ நைட் ஸ்டே ப்ளஸ் டே தான் இந்த இதில் கவர் பண்ணியிருக்கேன். இந்த லொக்கேஷன்லாம் நீங்கள் சூப்பராக ஃபோட்டோ எடுக்கலாம். ஸோ பிளான் அக்கார்டிங்லி அந்த என்ஜாய் த ட்ரிப். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிவிடுங்க. ஸோ என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பபாய்.